சென்னையில பஸ்ல டிராவல் பண்ண போற எல்லாரும் கண்டிப்பா வச்சுக்க வேண்டிய ஒரு ஆப்னா சென்னை ஒன் ஆப் தான். நீங்க எங்க போகணுமோ உங்க டிக்கெட்டை இருந்த இடத்துலயே புக் பண்ணிக்கலாம். உங்க பஸ் எப்ப வரும், எந்த ரூட்ல வரும்னு ஈஸியா ட்ராக் பண்ணிக்கலாம். சென்னை ஒன் ஹோம் பேஜை ஓபன் பண்ணி பஸ்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. தென் நீங்க போக வேண்டிய இடத்தை சூஸ் பண்ணீங்கன்னா அந்த ரூட்ல போற பஸ்ஸஸ் அண்ட் எந்த டைம்ல வரும்னு உங்களுக்கு தெளிவா காட்டும். பஸ் செலக்ட் பண்ணி நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸை செலக்ட் பண்ணி பே பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணிடுங்க. உங்க பஸ் வந்ததும் அதுல ஏறி பஸ்ல ஒட்டி இருக்கிற QR ஸ்டிக்கரை ஸ்கேன் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி அதுல இருக்கிற OTP என்டர் பண்ணி உங்க டிக்கெட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. கண்டக்டர் கிட்ட இந்த டிக்கெட்டை காமிச்சு வேலிடேட் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதாங்க, இருந்த இடத்துலயே உங்க பஸ் டிக்கெட்டை புக் பண்ணலாம். இது ப்ரீ புக்கிங் மெத்தட். ஆனா நீங்க பஸ்ல ஏறினதுக்கு அப்புறம் கூட சென்னை ஒன்ல ஈஸியா டிக்கெட் எடுத்துக்கலாம். பஸ்ல என்டர் ஆனதுக்கு அப்புறம் சென்னை ஒன் ஆப்பை ஓபன் பண்ணி அதோட ஹோம் பேஜ்ல இருக்கிற பஸ் QR அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பஸ்ல ஒட்டி இருக்கிற QR ஸ்டிக்கரை ஸ்கேன் பண்ணுங்க. இல்லனா அந்த ஸ்டிக்கர்ல இருக்கிற OTP-ய மேனுவலா என்டர் பண்ணிக்கலாம். நீங்க போக வேண்டிய இடத்தை டைப் பண்ணி செலக்ட் பண்ணிடுங்க. அப்படியே எவ்வளவு டிக்கெட்ஸ் வேணுங்கிறத செலக்ட் பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணி பே பண்ணிடுங்க. உங்க டிக்கெட் ஆக்டிவேட் ஆயாச்சு. அது அப்படியே பஸ் கண்டக்டர் கிட்ட காமிச்சா போதும். அவ்வளவுதான். சென்னை ஒன் ஆப்ல உங்க பஸ்ஸை லைவா ட்ராக் பண்ணலாம். டென்ஷன் இல்லாம டிராவல் பண்ணலாம்.